இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சளி தொல்லையிலேருந்தும் அப்புறம் இருமல்லேருந்தும் எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது, அதுலேருந்து எப்படி நம்ம மீள்வது, நமக்கு ஏன் சளி வருது, எதனால் வருது, அதை நம்ம உடம்புலேருந்து எப்படி விரட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலே எல்லா வியாதிக்கும் இல்லை ஏதோ ஒரு அலர்ஜிக்கும் நம்மளால் வேக்சினேஷன் கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் ஏன் நம்மளால் இன்னும் சளி கண்டுபிடிக்க முடியல? ஏன்னா சளி ஒரு 200 வைரஸ் ஃபேமிலியிலேருந்து நமக்கு சளி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் இன்னி வரைக்கும் நம்மளால் வேக்சினேஷன் கோல்டுக்கோ இல்லை காஃபுக்கோ கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு ஸ்டடி சொல்லுது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சளியை நம்ம உடம்புலேருந்து விரட்டுறது அப்படிங்கிறது பார்க்குறதுல நம்ம விட்டமின் சி நிறையா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா விட்டமின் சியில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் நம்மளோட பாடியில் வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்குது. அதனால நம்ம நிறைய விட்டமின் சி இருக்கிற காய்கறி பழங்கள், அதாவது இந்த ஆரஞ்சு, கிவி, லெமன், கோவா, கிரேப்ஸ், பப்பாயா, ஸ்ட்ராபெரி, அப்புறம் மஸ்க்மெலோன், இந்த மாதிரியான பழங்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி காய்கறியில் பார்த்திங்கன்னா ப்ரொக்கோலி, தக்காளி, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, காலிஃப்ளவர், அப்புறம் பச்சை குடமிளகா, சிவப்பு குடமிளகா, கீரை, டர்னிப், கேபேஜ், இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம விட்டமின் சி டேப்லெட்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், எப்போவுமே நம்ம ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த 2 வேலையும் நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஏன்னா புகைப்பிடிப்பதும் மது அருந்துவதும் நம்ம உடல் நலத்துக்கு கேடு தரும். அதுலேயே முக்கியமாக நம்ம மழை காலங்களில் சுத்தமாகவே ஸ்மோக் பண்ணுறது நம்ம கண்டிப்பாக நிறுத்தி ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற நேசல் கேவிட்டி, அதாவது மூச்சுக்குழாயில் சின்ன சின்ன முடி சிலியா அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஸ்மோக் பண்ணுறப்போ அந்த சிலியா தான் அந்த சின்ன முடி தான் நம்ம உடம்புக்குள்ளே போகிற ஜெர்ம்ஸ், மைக்ரோப்ஸ் எல்லாம் அது கூட சண்டை போட்டு அதை தடுக்குது. இப்போ நம்ம ஸ்மோக் பண்ணுறதுனால அந்த சிலியா ஹேர்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிக்குது. அதனால நம்ம உடம்புல ஈஸியாக மைக்ரோப்ஸ் உள்ளே என்ட்ராகி நமக்கு பாடியில் இந்த மாதிரி வைரஸ்லாம் என்டர் ஆகுது. சரி, நம்ம எப்படி நல்லா நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டை பாதுகாத்துக்கோங்க. அப்புறம் வீடை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். தண்ணி தொட்டி தேங்கி இருக்கிறது, இந்த மாதிரி கண்ட இடத்துலையும் தண்ணி தேங்கி இருக்கிறது, இந்த மாதிரி வழியிலலாம் கொசு வரும். அதுக்கப்புறம் நமக்கு நிறையா வியாதி வரும். அது மாதிரி இடத்துலலாம் நம்ம இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், இப்போ கொரோனா இருக்கிறதுனால நம்ம கைகளை நம்ம அடிக்கடி நம்ம சுத்தப்படுத்தணும். சோப் வாஷ் வச்சோ இல்லாட்டி சோப் வச்சோ நம்மளோட கையை நம்ம சுத்தப்படுத்தணும். அதே மாதிரி ஒரு ஹேண்ட் சானிடைசரும் நம்ம கையில் எப்போவுமே வச்சுக்கணும். அடிக்கடி நம்ம கைகளை நம்ம க்ளீன் பண்ணணும். எப்போல்லாம் வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம கைகளை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி ஆவி பிடிக்கிறது, அப்புறம் கார்கிள் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் நம்மளால் நம்ம உடம்பை பாதுகாத்துக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் அந்த பெல் ஐக்கானை அழுத்துங்க.